ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்லைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்லைம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துடுங்க. ரெண்டாவது 3 கிளியர் க்ளூ எடுத்துருங்க. கிளியர் க்ளூ இல்லைன்னா நீங்கள் ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணலாம். பேக்கிங் சோடா சொல்யூஷன் எடுத்துருங்க. நான் ஒரு 1/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் கிளியர் க்ளூ ஆட் பண்ணுறேன். நான் 3 பாட்டிலையும் கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணியாச்சு. அது கலர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த கலரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்டர் கலர் யூஸ் பண்ணுங்கள். அது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வச்சுருக்க பேக்கிங் சோடா சொல்யூஷன் ஒவ்வொரு டீஸ்பூனாக அதில் போடுங்க. அதில் உள்ள ஸ்டிக்கினஸ் குறையிறதுக்கு வேண்டி தான் நம்ம பேக்கிங் சோடா சொல்யூஷன் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ஸ்டிக்கினஸ் வேண்டாம்னா பேக்கிங் சோடா சொல்யூஷன் யூஸ் பண்ணுங்கள். ஸ்டிக்கினஸ் வேணும்னா பேக்கிங் சோடா சொல்யூஷன் கொஞ்சம் குறைவாக யூஸ் பண்ணணும். ஸ்டிக்கினஸ் சுத்தமாக வேண்டாம்னா பேக்கிங் சோடா சொல்யூஷன் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணலாம். நீங்கள் பேக்கிங் சோடா சொல்யூஷனுக்கு பதிலாக போராக்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த இதில் எனக்கு சுத்தமாக ஸ்டிக்கினஸ் வேண்டாம்னு சொல்கிறதுனால நான் நிறைய பேக்கிங் சோடா சொல்யூஷன் யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ கிளிட்டர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த கலர் கிளிட்டரும் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஷைனிங் வேணும்னு சொல்லி தான் கிளிட்டர் ஆட் பண்ணுறது. உங்களுக்கு அது வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்லைம் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபிங் டாய். உலகத்திலே ரொம்ப கூடுதலான ஆட்கள் யூஸ் பண்ணுற ஸ்ட்ரெஸ் ரிலீஃபிங் டாய் ஸ்லைம் தான். இது 2019 காலகட்டத்தில் ரொம்ப பிரபலம் அடைஞ்சி. ஸோ முன்னாடியே இருக்குது. ஆனால் இந்த 2018 2019 காலகட்டத்திலாம் ரொம்ப பிரபலம் அடைஞ்சிது. ஸ்டிக்கினஸ் இன்னும் இருக்குது. பேக்கிங் சோடா சொல்யூஷன் கொஞ்சம் கூட ஆட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாலே அந்த ஸ்டிக்கினஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும்.
நம்ம ஸ்லைம் வந்து ரெடி ஆயாச்சு. இது நீங்கள் இனி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. உங்களுக்கு ஈஸியாகவே இந்த மெத்தடில் வந்து ஸ்லைம் செய்யலாம். இன்னொரு புதிய யூஸ்ஃபுல்லான வீடியோட பார்க்குறேன். பாய்.